ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு பூவிஸ் ஃபார் நாட். இன்றைக்கி நானும் ஹித்விக்கு எப்படி ஒரு க்யூட்டான குட்டி பேர்ட் ஹவுஸ் வந்து கார்ட்போர்டில் செஞ்சுருக்கோங்கிறது தான் இந்த வீடியோவில் வரும். பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எவ்வளோ பெரிய வீடு கட்ட போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கார்ட்ஸ் எல்லாம் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ண அந்த பீசஸை அதோட பொசிஷனில் ஒரு கார்டு மேலே வச்சு ஃபெவிகால் போட்டு நல்லா நகர அதை மாதிரி சுற்றியும் பாக்ஸ் வச்சு ½ அதை ஸ்டிக் ஆகிறதுக்காக நம்ம விட்டுறணும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அதை நம்ம எவ்வளோ வசிச்சாலும் அது விழுகாது. அந்தளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக ஸ்டிக் ஆகிருக்கும். பேர்ட்ஸ் உள்ளே போகிறதுக்காக நம்ம எக்ஸ்ட்ராவாக 2 ஹோல்ஸ் போட்டிருக்கோம். அது விண்டோவாக வேணாலும் அது யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கதவு அது உள்ளே போகிறதுக்கு வேணும்னாலும் அது யூஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே ஒரு தடவை எங்கள் வீட்டை சுற்றியும் குருவி கூடு கட்டுறதுக்காக இடம் தேடிக்கிட்டே இருந்துச்சு. அப்போ வந்து நாங்கள் இங்கே நல்லா நிறைய திங்ஸ் வச்சுருக்கங்காட்டிக்கு அதுக்கு இடம் கிடைக்கல. இப்போ நான் வந்து இந்த மாதிரி பாக்ஸ் செஞ்சு வீட்டில் ஹைட்டான ஒரு ப்ளேஸில் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். இந்த ஐடியா வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது ஒரு பேர்ட் வந்து அதை யூஸ் பண்ணிக்கும். கிளிப் போட்டு செக்யூர் பண்ணிவிட்டு நம்ம இப்போ பெயிண்டிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த பெயிண்டிங்கை வந்து நான் கீழே டிசைனுக்காக நான் ஒட்டிட்டேன். இதை கட் பண்ணி ஒட்டினா நம்ம டைல்ஸ் வீட்டுக்காக ஒட்டுறோம் இல்லையா, அந்த மாதிரி தெரியும். அதுக்காக ஒரே மாதிரி பெயிண்டிங்காக பண்ணி அதை நான் ஸ்ட்ரிப்ஸாக கட் பண்ணி கீழே ஒட்டிடுவேன். அதுக்கு நான் சூஸ் பண்ணது கிளிட்டர் கலர்ஸ். க்ரீனில் கிளிட்டர் கலர்ஸும் கோல்டில் கிளிட்டர் கலர்ஸும் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபெவிகால் போட்டு ரூஃபையும் ஒட்டிடலாம். ரூஃப் மாதிரி தெரியணுங்கிறதுக்காக கார்ட்போர்டில் இருக்க மேலே இருக்க லேயர் மட்டும் மெதுவாக பிரித்து எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு மேலே நம்ம இன்னொரு பேப்பர் இந்த மாதிரி ஒட்டினா பார்க்க கொஞ்சம் நீட்டாக அழகாக இருக்கும். இப்போ இதுக்கு கலர் பண்ணிடலாம். கலர் பண்ண போகிறதுக்கு எங்கள் வீட்டுக்கு குட்டி ஹீரோ வராரு. ஹித்விக் தான் வந்து ரெட் மேலே ஃபுல்லாக கலர் பண்ணார். அம்மா நானும் சொல்லிகிட்டே இருந்தான். ஃபுல்லுமே அவனுக்கு தெரிஞ்ச மாதிரி அவனே தான் கலர் பண்ணான். இந்த ஃபென்சிங் வந்து இந்த ஹைட்டில் இருந்தால் போதும்னு நான் டிசைட் பண்ணேன். அப்போ தான் மேலே கொஞ்சம் கேப் இருக்கும். சின்ன சைஸ் குருவிக்கு மட்டும் இந்த வீட்டில் வந்து தங்கும். எங்கள் அம்மாவுக்கு வந்து அந்த சின்ன குருவிங்களை ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டும் எங்கள் வீட்டில் சிட்டுக்குருவி தான் கூடு வச்சுருந்தது. அதனால எங்களுக்கு ரொம்ப ஆசை திரும்பவும் அதே வந்து கூடு வைக்கணும்னா, அதனால் சின்ன கேப் மட்டும் விட்டால் தான் அந்த மாதிரி சின்ன சைஸ் குருவி வந்து தங்கும்னு இந்த மாதிரி ஹோல் 2ம் கீழே இந்த கேப் இருக்குது அதில் போடுற மாதிரி இருக்க ஹனி பேர்ட் அப்புறம் சிட்டுக்குருவி இது ஏதாவது வந்து கூடு வைக்கட்டும்னு பண்ணியிருக்கோம். நீங்கள் எவ்வளோ பெரிய ஹோல் வரீங்களோ அவ்வளோ பெரிய குருவி வரும். ஆனால் இந்த கார்ட்போர்ட் வந்து வெயிட் தாங்காது. ஒரு வேளை பேர்ட்ஸ் அடிக்கடி வந்து பார்க்குறதுன்னா கண்டிப்பாக அது கூடு வைக்கிறதுக்கு தான் இடம் தேடுதுன்னு அர்த்தம். இப்படி ஒரு பாக்ஸை நீங்கள் ஹைட்டான ப்ளேஸில் மாட்டினீங்கன்னா சேஃபாக அதில் தேவைப்பட்டதுன்னா அதில் தங்கிக்கும். வுட்டில் இந்த மாதிரி ஒன்று செஞ்சு நான் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். அது செய்யும்போது நான் அப்டேட் பண்ணுறேன். Until then, bye from Buvis Food and Art.